பார்த்தீங்கன்னா அடிச்சு வச்சுட்டாருங்க. ஸோ ஃபைனலி நம்ம வந்து இன்னைக்கு பாலி இந்த ஃபைனல் டேல இருக்கோம். இன்னைக்கு வந்து 5வது நாள். இந்த ஃபன் பிகின்ஸ். ஆக்சுவலி நாங்கள் ATV ரைட் போக போகிறோம். வெறித்தனமாக இருக்க போது இன்னைக்கு இருக்கிற பிளான்லேயே ATV முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் போயிட்டு பாபி கூலிங் சாப்பிட்டு ஃப்ளைட் ஏறி மலேசியாவுக்கு போயிடுவோம். ஓகே, ஸோ இப்போ நாங்கள் வந்து செய்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இந்தோனேஷியா வந்து ஆஃப்கோர்ஸ்ல செல்ஃப் மேட் பாத்தி இருக்குது. இவங்க வந்து சொந்தமாக பாத்தியை செய்வாங்க. இவங்க பாத்தியை எப்படி வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து செய்கிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து இங்கே இருக்குது. பேசிக்கலி இதுதான் ப்ராசஸ்ஸு. அது ஒன்றுலேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து இது ஃபைனல். ஸோ இதுதான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க இவ்வளோ நேரம். அப்போ பாத்தி செய்கிறதுக்கு 90 days ஆகுமா? இந்த ஷாப்பில் காப்பி வரியில் வைக்கிறாங்க. என்ன கதை? நீ அப்படி வரியா? 2 மில்லியனா? 2.2 மில்லியன். 2 மில்லியன் எவ்வளோ? 600 இல்லையா? எவ்வளோன்னு சொல்லி 3 மில்லியனு. 4 மில்லியன் இங்கே தான் இருக்குது வேலை. தெரியுது, நீ மூடு. இங்கே அவ்வளோ பெருசாக இன்ட்ரெஸ்டிங் எதுவும் இல்லாதனால இங்கே தான் நாங்கள் வெளியாக டிசைட் பண்ணிட்டோம். ஆக்சுவலி ஸ்கிப் பண்ணியிருக்கலாம், தேவையில்லாத ஒரு விஷயம். எதுக்குடா இப்போ ATV போகிறோமா? எக்ஸைட்டட். அல்ல போனா பாட்டா போடுறா. நாங்க பைக் எடுத்து ரைட் அடிப்போம். ரைடுல ரைட் கையில வானத்தை பிடிப்போம். தோழனுக்கு தோல் கொடுப்போம். தொல்ல வந்தா லேட் பார்ட்டில முடிப்போம். பாடுவனா போடுவனா வெயிட் ஆஃப் ஃபைட் ஒன் பஞ்சில கெளிப்போம். ஆடுவனா ஓடுவனா அடில டைப் கானா வைப்ல மறந்துப்போம். வைப்ல மறந்துப்போம். என்னதான் ATV போயிட்டு வந்து செம்ம டயர்டாக இருந்தாலும் நாங்கள் இப்போ நெக்ஸ்ட் வந்து ஊபோட் பேலஸ்க்கு வந்திருக்கோம். அதாவது ஊபோட்டோட ராஜா தங்கி இருந்த பேலஸில் அவரோட வீடு இல்லாக்கேடா. ATVயில் ஒருத்தன் தெரிச்சு விழுந்தான். நாங்கள் போய்கிட்டு இருக்கோம், பார்த்தா ATV தனியாக இருக்கு, இவன் தனியாக இருக்கு. எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்? ஏன் 10 ஸ்டெப்பு நடந்து வந்து முடிஞ்சிச்சு இடமே. முட்டு சந்தையில் வந்து நிற்கிறோம். ஈஸ்வர் தான் ஓ குட் பேலஸு ராஜா லிங்கா ஒன்று சொல்லிட்டு இருந்தான். இங்கே வந்து பார்த்தா அதான் பாம்பு வளர்ந்துச்சா 6 அடியில் பாம்பு இருக்குன்றான், பிசாசு இருக்குன்றான். டேய் சும்மா இருக்க முடியாதடா. இவ்வளோ மேலே போகுது. ஓகே கைஸ், ஃபைனலி நம்ம வந்து தானாலாட் வர வழியில் வேனில் ஒரு நல்ல தூக்கத்தை போட்டேன்னா அதனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போது நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தப்போ இதுதான் எக்ஸாக்ட்லி இதே வியூ தான் கூகுளில் வந்துச்சு. ஸோ இப்போ நம்ம அந்த கோயில் போகிறோமா? எங்கடா? ஓ அதுவா? அண்ட் இன்னொரு சேடான விஷயம் என்னென்னா இந்த இடத்தோட நம்ம பாலி ட்ரிப் முடிய போகுது கைஸ். பாய் பாய் பாலி. பாலி ட்ரிப் முடிய போகுது. 5 நாளா? 5 நாள். ஓகே, அதாவது இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு மித்து, ஒரு கதை ஒன்று இருக்குது. அதாவது என்னென்னா ஒரு கேர்ஸ் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வரக்கூடாது. ஏன்னா முன்ன காலத்தில் ஒரு ராஜாவோ ராணியோ இங்கே வந்தப்போ லவ் பண்ணுறப்போ இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட்லாம் பண்ணிவிட்டு திரும்ப போயிட்டோன்னே அந்த ராஜா வந்து இந்த ராணியை கல்யாணம் பண்ணலையாம். பிரேக்கப் ஆச்சுல அவங்களுக்குள்ளே. ஸோ அந்த ராணி வந்து என்ன பண்ணிட்டாங்களா, இந்த இடத்துக்கு யார் லவ் பண்ணுறவங்க யாரெல்லாம் வராங்களோ பிரிஞ்சிடணும் அப்படின்னு ஒரு கேர்ஸை போட்டாங்களாம். ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னரை கூப்பிட்டு வராதிங்க. கல்யாணம் பண்ணிட்டா இட்ஸ் ஃபைன். கல்யாணம் பண்ணிட்டா உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபை கூப்பிட்டு வரலாம். ஆனால் கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் கூப்பிட்டு வந்தீங்கன்னா பிரிஞ்சிருவாங்க அப்படின்ற ஒரு கேர்ஸ் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையானு தெரில, ஆனால் ஒரு மித்து இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து வியூ நல்லா இருக்குது, கேர்ள் ஃப்ரெண்டு கூட வந்து ஃபோட்டோ பிடிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அப்புறம் பின்னாடியே உங்களுக்கு பிரச்சனையும் வரும்.
எதுக்கு தேவையில்லாத வேலை, அந்த வியூ ரசிட்டு போயிடுவோமே. இதோ சுபாஷ் மாதிரி வீடியோ எடுத்து கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிக்கிருப்பான் வர அப்பப்போ. நானும் பார்த்துக்கிருக்கேன், 1வது நாள்லேருந்து இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆன்னு வாயை பொழந்துக்கிட்டு. ஆக்சுவலி அது கூகுளில் பார்த்துது, அந்த வியூ இல்லை, இங்கே இருக்குது. இதுதான் ஆக்சுவலி அந்த தானால டெம்பிள். அந்த கல் மேலே அந்த அலையெல்லாம் வந்து அடிக்குது, அதுதான் சாவடியாக இருக்கும் மேலே பார்க்க. ஆக்சுவலி கீழே நிறைய பேர் நிற்கிறாங்க, அங்கே போகலான்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நான் மேக்ஸிமமாக எது வரைக்கும் வர முடியுமோ தண்ணி பக்கத்தில் அந்த அளவுக்கு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா கால் இங்கே இருக்கா, இங்கே தண்ணி இது வரைக்கும் வருது. ஓகே, ஆனால் செம்ம வெயில். நம்ம கொஞ்சம் ஈவினிங்கில் வந்துருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ வந்த பாதையை மறந்துட்டேன், தண்ணி ஏறிடுச்சு எல்லாம் தண்ணியிலையும், எல்லாம் பாதையிலையும். 80,000 impressions later. ஓகே, ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்போட எண்டில் கடைசியாக நாங்கள் பாபி கூலிங் சாப்பிட வந்திருக்கோம். நிறையா தடைகளை தாண்டி வந்து இந்த வெக்கேஷன் பிளான் வந்து ஃபைனலி வெக்கேஷனே முடிஞ்சிருச்சு. 5 நாள் 6 நாளா 6 நாள் வெக்கேஷனே முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக இங்கே உட்காந்துருக்கோம். ஒரு ஃப்ரெண்ட்ஸாக நிறைய பேருக்கு நடக்காத விஷயம் எங்களுக்கு நடந்திருக்கு. பிளான் பண்ணி வெளியூருக்கு போயிருக்கோம். சில பேர் பக்கத்து தாமான் போகிறதுக்கே சில விஷயம் நடக்காது. இந்த ட்ரிப்பு எண்ட் ஆக போது இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. இப்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. 5 months பிளான் பண்ணி வந்தது ஒரு பெரிய விஷயம். அதுவும் கரெக்டாக போனதுக்கு அதோட நல்ல விஷயம். நம்ம ஸ்கேம் வாங்காமல் இங்கே வந்துட்டோம்டா. அதுவும் 5 days 6 days ஆக்சுவலி முடிச்சிட்டோம். ஸோ குட் லக் டு ஆல். வேறு ட்ரிப் அதை பிளான் பண்ணுவோம். It was solid on a trip. I think despite all the things that we went through, the trouble of planning, everything, it was fun. It was very, very fun. பொண்ணுங்களாம் ரெடியாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லா பார்க்க அழகாக இருந்தோன்னா இங்கே வரலாம். இது தெரியுதுண்ணே, இது அம்மா பாப்பா வாய்ப்பு இருக்குது. பாலி வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு பிளேஸ். கல்ச்சர், இங்கே உள்ள டெம்பிள் எல்லாமே ரொம்ப ஹோலியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஹோலியாக இருக்குது, எதுவுமே போலியாக இல்லை. ஸோ நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். Bali is a very good place. I think you guys should go with your friends. அகெயின் சூப்பர் கிரேட்ஃபுல். ஜோக்கான கூட்டாளி, ஜோக்கான ட்ரிப்பு. இந்த ட்ரிப்பு ஜோக்காக வந்தது நம்ம எல்லாரும் இருக்கிறனால தான். ஒண்டியாக வந்தால் எதுவுமே நல்லா இருந்திருக்காது. த பெஸ்ட் ஒன் ஆஃப் மை மோஸ்ட் ஃபேவரட் ட்ரிப்ஸ் பிகாஸ் ஆஃப் ஆல் ஆஃப் தெம். cheers for more trips and thank you for this good. ஓகே, கடைசி நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இது ஒரு ரொம்ப பெரிய விஷயம் வெளியூருக்கு வர்றது. நான் ஃப்ளைட்லேயே ஏறினதில்லை, வெளியூருக்கு போனதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃப்ளைட்டில் ஏறி வெளியூருக்கு வரேன்னா பெரிய விஷயம். சில பேர் இங்கே இருந்திருந்தால் இந்த விஷயம் நடந்திருக்காது, இல்லாதனால தான் நடந்திருக்கு. ஸோ ஐம் வெரி ஹாப்பிலா. ஸோ அடுத்து எங்கே போகிறோம்? அடுத்து தாய்லாந்து போகிறோமா இல்லையா? தாய்லாந்து போகிறோம், கொளுத்துறோம். என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ஃப்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான், என எண்ணி எண்ணி எங்க வச்சான். அம்மா